हेलो दोस्तों, बोरे ऑटो के गेमर। अच्छा लगे तो सब्सक्राइब कर दे कृपया। எங்கடா ஸ்கோப் வச்சு அடிச்சிட்டு இருக்கற? ஓடிட்டான். அவருக்கு ரிவைவ் பண்ணாம என்ன பண்ணிருக்க? லூஸ் மாதிரி ஸ்கோப் வச்சா அடிக்கிறாடா. சீட்டு பிராணி ஒருத்தரங்க, இந்தாங்க ரைட் சைடு ஒருத்தரங்க, 2 பேர் இருக்கானுங்க. ஸ்கோப் வைக்காம அடிக்கிறாடாதான். நல்லா ஓகே. ஸ்கோப் வச்சு கேமரா அடிச்சா நல்லா இருக்குமா? உங்க கதை தான். நாங்க எடுக்கலாம் எக்ஸாம் இருக்கும். சந்தோஷனா பேர் மாதிரி தெரியல. சந்தோஷனா ஹலோ. பின்னாடி பாருங்க, ரைட் சைடு ரைட் சைடு ஒரு அவனுக்கு 2 பேர் ஒரு டீமா இருக்கிறாங்க. நீ அத்தனை பேர் சமாளிக்க.
ஏன்டா ஓசிக்கிட்டு இப்ப வாடா, இப்ப ஓசிக்கல் அடிக்க வரமாட்டியே. லூசு பையன் மாதிரியே பண்ணாத கார்த்தி. நான் ரிவே பண்ணிட்டு இருக்கானாங்கல்ல, ரிவே பண்ணி விட்டுறேன். நான் ரிவே பண்ணி விட்டுறேன் அவனுக்கு. என்னன்னு கேள்றா, இவனுங்களும் வரமாட்டான். நான் ரிவே வரையிரு, வரையிரு. நான் யாருன்னு தெரியுது, ஒருத்தரும் பின்னாடி அவனை விட்டு வந்தா அவன் கூட விட்டு அந்த லேட் கேரக்டர் அந்த கிளா கேரக்டர்